தாய்மண் உணவகத்தினுடைய மிகச்சிறிய சிறப்பு தகுதியான ருசியான நஞ்சு இல்லாத உணவினை கொடுப்பதுதான் தாய்மண்ணினுடைய சிறப்பாக இருக்கிறது. தாய்மண்ணினுடைய நோக்கமானது விற்பனை அல்ல, உயிர்களினுடைய ஆரோக்கியம்தான். எனவே பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 4 ரோடு செல்லும் வழியில் மையப்பகுதியில் தாய்மண் என்ற இயற்கை உணவகம் அமைந்துள்ளது. தாய்மண் இயற்கை உணவகத்தில் வணிக அங்காடியில் இயற்கை முறையிலான விளைவிக்கப்பட்ட பழங்கள், காய்கறிகள் மற்றும் நவதானியங்கள் விற்கப்படுகின்றது. மற்றொரு பகுதியாக இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட தானியங்களை கொண்டு உற்பத்தி செய்யப்பட்ட இட்லி, தோசை மற்றும் பிற உணவு வகையான பொருட்களும் விற்பனை செய்யப்படுகின்றன. நான் தாய்மண்ணின் துவக்க கால வாடிக்கையாளர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தாய்மண் உணவகத்தில் சாப்பிட்டு வருகிறேன். நம்ம தாய்மண் உணவகத்தில் சாயங்காலம் சிற்றுண்டி என்னென்ன கிடைக்குன்னா பார்த்திங்கன்னா சுண்டல், சூப்பு. சுண்டலில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் வச்சு சுண்டல் செய்கிறோம். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பு வந்து மணத்தக்காளி, முடக்கத்தான், முருங்கைக்கீரை, வாழைத்தண்டு, அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கீரைகள், காய்கறிகள், கொள்ளு, இந்த மாதிரி வந்து பிரண்டை, இந்த மாதிரி வெவ்வேறு வடிவங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூப்பு. அதுக்கப்புறம் குழிப்பணியாரம், சிவப்பரிசி, சோளம் இதில் வந்து குழிப்பணியாரம் செஞ்சு கொடுக்குறோம். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி நம்ம கொடுக்குறோம், அவல் பாயாசம் கொடுக்குறோம், சிவப்பரிசி, கருப்பரிசி கஞ்சி வந்து இனிப்பு, இது வந்து இனிப்பு கொடுக்குறோம், அவல் புட்டு கொடுக்குறோம். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை நம்ம பாரம்பரிய அரிசியில் வந்து பண்ணுறோம். தாய்மண் உணவகத்தினுடைய மிகச்சிறிய சிறப்பு தகுதியான ருசியான நஞ்சு இல்லாத உணவினை கொடுப்பதுதான் தாய்மண்ணினுடைய சிறப்பாக இருக்கிறது. பிற கடைகளை ஒப்பிடும்போது விலை சற்று கூடுதலாக இருப்பது என்பது உண்மைதான். ஆனால் இங்கு கூடுதலாக உணவிற்காக கொடுக்கப்படும் அந்த பணமானது பிற கடைகளில் சாப்பிட்டு மருத்துவமனைகளுக்கு செல்லும் பணத்தை மிச்சப்படுத்துவதுதான் இந்த உணவகத்தினுடைய சிறப்பாகும். எனவே நஞ்சில்லா பொருட்களை உண்டு நாம் உடல்நலத்தை காப்போம். தாய்மண்ணினுடைய நோக்கமானது விற்பனை அல்ல, உயிர்களினுடைய ஆரோக்கியம்தான். எனவே பொதுமக்கள் அனைவரும் தாய்மண் உணவகத்தினை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வழக்குரைஞர் ப. காமராசு, பெரம்பலூர். அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிப்பு போலி. அதுக்கப்புறமேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலு பரோட்டான்னு சொல்லுவாங்க. ஒரு கோதுமை மாவுக்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம உருளைக்கிழங்கு பதிலாக நம்ம நாட்டுக்கிழங்குகள், வள்ளிக்கிழங்கு, முடிச்சுக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்கு, அதுக்கப்புறமேல் வெத்தலைவள்ளி கிழங்கு இதெல்லாம் வச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த கிழங்கு பரோட்டா வந்து பண்ணி கொடுக்குறோம். ஹாய், குட் ஈவினிங். நான் இந்த உணவகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயராக வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல ஆரோக்கியமான உணவு. அதே மாதிரி அரிசி எல்லாமே நான் இங்கே தான் வாங்குறது. மேக்ஸிமம் இவங்க ஃபார்ம்லேருந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இவங்க பர்ச்சேஸ் பண்ணுறது நல்ல குட் ஃபார்ம்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எல்லாமே ஆர்கானிக். ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப ஆரோக்கியம். நான் ரெகுலராக பார்த்திங்கன்னா அவசியம் வந்துடுவேன். ஈவினிங் வந்துட்டேன்னா உளுத்தங்கஞ்சி அண்டு கொழுக்கட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா நேச்சுரல். அதே மாதிரி ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா கடலெண்ணெய், இது மாதிரி நல்ல அருமையான எண்ணெயில் தான் செய்கிறாங்க. இட்லிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாமே சிவப்பரிசியில் தான் இட்லி, தோசை. அண்டு
இடியாப்ப மாவும் பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். அதை நல்லாயிருக்கும். அதுக்கு நீங்கள் தேங்காய் பால். ஸோ டோட்டலி பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்துக்கு ரொம்ப ஒர்த்தியானது. நீங்கள் அதை ரெகுலராக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஏன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்போ ஸ்பெஷல் மெனு வந்து கொழுக்கட்டை, போலி, ஒரு சில ஸ்வீட்டு, வடை, இந்த மாதிரிலாம் பஜ்ஜி இந்த மாதிரிலாம் கிடைக்கும். வந்து சுண்டல், சூப்பு, குழிப்பணியாரம், உளுத்தங்கஞ்சி, அடை இது வந்து டெய்லியுமே டிஃபால்ட்டாக கிடைக்கும். 4 மணிலேருந்து இரவு அவைலபிலிட்டியை பொறுத்து 7 மணி 8 மணி வரையிலும் கிடைக்கும். ஆனால் 4 to 6:30 வரையிலும் டைம் வச்சுருக்கோம். சூப் இருக்கும். அப்புறம் சுக்குமல்லி டீ, காஃபி, பால் டீ கிடையாது, ஒயிட் சுகர் கிடையாது. அதுக்கு மாற்றாக வந்து சுக்குமல்லி டீ, கொய்யா டீ, ஆவாரம்பூ டீ அந்த மாதிரிக்கு கிடைக்கும். என்னுடைய பேர் அரவிந்த் ராஜ். நான் இங்கே பெரம்பலூர்லேருந்து வரேன். இந்த உணவகத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக நான் வந்து இங்கே அடிக்கடி வருவேன், சாப்பிட்டுருக்கேன். நல்லா குவாலிட்டியாக பண்ணுறாங்க, இயற்கை முறையில் பண்ணுறாங்க. சாப்பாடும் நல்லாயிருக்கு. எல்லாமே வயிற்றுக்கு கெடுதல் இல்லாமல் நல்லா சூப்பராக சிறப்பாக பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள். தேங்க்யூ. இந்த இரவு உணவாக வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பம், அதுக்கப்புறமேலு கோதுமை சப்பாத்தி, கோதுமை பரோட்டா, இது எதுவுமே மைதா கலக்கிறது இல்லை. இதில் வந்து குருமாவும் செஞ்சுக்கிறோம், தாலும் செஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறமேல் வந்து தோசை வகைகளில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பரிசியில் வந்து பொடி தோசை, ஆனியன் தோசை, அதுக்கப்புறம் இனிப்பு தோசை, மிளகு தோசை, இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம கடையோட நோக்கமே என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கும் இருக்கணும், இளைஞர்களுக்கும் இருக்கணும், பெரியவங்களுக்கும், நடுத்தர வயதினருக்கும், பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இங்கே வந்து உங்கள் உடம்புல என்றைக்கு தொந்தரவு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா, இங்கே வரலாம். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான உணவு வந்து மருந்தாக வந்து நம்ம கொடுப்போம். உங்களுக்கு அந்த புரிதல் இருந்தது, உங்கள் உடம்பு வந்து ஓய்வுக்கு உட்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் துணிஞ்சு இங்கே வரலாம். இங்கே வர்றப்போ உங்களுக்கு நஞ்சில்லா உணவு வந்து இருக்கும். இந்த உணவை நீங்கள் சாப்பிட்றப்ப ஒரு குறிப்பிட்ட நாட்களில் உங்களோட உடம்பே வந்து வேறு உணவை வந்து எடுத்துக்கு என்ன சொல்கிறது, அது உதவி பண்ணாது, அது எதிரொலிக்கும், உங்களால் சாப்பிட முடியாது. அப்போவே வந்து நீங்கள் ஒரு நல்ல வழிக்கு வந்து திரும்பிட்டீங்க அப்படிங்கிறது அது மூலிமா வந்து உங்களுக்கு புரிதல் ஏற்படும். ஸோ நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஆரம்பத்தில் சொன்னதான், ஒவ்வொரு 30 கிலோமீட்டருக்கும் இந்த மாதிரி ஒரு அங்காடி, மதிப்பு கூட்டுதல், உணவகம், தின்பண்டங்கள், இது எல்லாமே வந்து நம்ம பண்ணது வந்து இன்றைக்கி தேவைப்படுது. வெரி ஒர்த்து. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வெரைட்டிஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. முன்னே இருந்ததை விட இப்போ ஜாஸ்தி வெரைட்டிஸ் வந்து ஆர்கானிக் ஃபுட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி பழைய சாதம்லாம் கொடுக்குறாங்க. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரைஸில் ரெட் ரைஸ் முதல் நாள் செஞ்சது மார்னிங் பழைய சாதம், அதே மாதிரி கம்மங்கூழ், எவ்ரிதிங். ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேணாம். பெரம்பலூருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இது கிடைச்சது. வந்து பெரம்பலூர் மக்கள் இதை வந்து பயன்படுத்திக்கணும். உண்மையிலே பெரம்பலூருக்கு இந்த தாய்மன் ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரம். ஸோ எல்லோரும் பயன்படுத்திக்கிங்க. வாழ்க வளமுடன். தேங்க்யூ. இங்கே ஃபுல்லாக டெய்லியுமே காலையில் இரவு 2 வேளைக்குமே சிவப்பரிசி இட்லி தான் கொடுக்குறோம். சிவப்பரிசி இட்லியிலே வந்து என்னென்னா பூங்காறு, குள்ளக்கார், 60 மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இந்த மாதிரி ரெட் ரைஸ் இருக்கும். அதிலேருந்து இட்லி செய்கிறோம். அது வந்து மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ ஒயிட்லாம் ஏன் போடலன்னா, ஒயிட்டில் வந்து ஃபைபர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து அன்பாலிஸ்டு, பாலிஸ்டு யூஸ் பண்ணுறோம். இயற்கை முறையில் விளையுது. இட்லி நல்லாயிருக்கும், சாப்பிட்டா சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் இட்லி. இடியாப்பமும் வந்து நாங்கள் அகைன் வந்து ஒயிட்டு போடுவோம். ஒயிட்டு வந்து தூயமல்லி அரிசியில் போடுவோம். அதை விட்டோன்னா இதே 60 மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்கார், பூங்கார், இந்த மாதிரி மாற்றி இடியாப்பமும் சிவப்பரிசியில் தான் போடுவோம். அதுவும் பார்க்கறதுக்கு வந்து மண்புழு கலரில் தான் இருக்கும். டேஸ்ட் வைஸு ஓகே, நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை கலந்து கொடுப்போம். இட்லி, இடியாப்பம், தோசை வந்து சிவப்பரிசி தோசை தான். கல் தோசை, ஆனியன் தோசை, பொடி தோசை, அதுக்கப்புறம் நெய் தோசை. இப்போ ரீசெண்டாக 2 ஆட் பண்ணியிருக்கோம். இனிப்பு தோசை, மிளகு பெப்பர் தோசை, இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இதுவும் நல்லா தான் இருக்கும். சைடிஷ் வந்து ஒரு தேங்காய் சட்னி, சாம்பார், கார சட்னி வந்து ஏதாவது ஒரு காயை வச்சு பண்ணிடுவோம். இப்போ நம்மக்கிட்ட கடையில் வந்து நூல்கோல் இருக்குன்னா நூல்கோல் சட்னி, பீக்கங்காய் சட்னி, சௌ சட்னி, கோவக்காய் சட்னி, இந்த மாதிரி இருக்கிற காய்கறி, வாழைத்தண்டு, இப்படி இருக்கிற காய்கறியில் வச்சு கார சட்னி பண்ணிடுறோம். சப்பாத்தி வந்து கோதுமை மாவு வந்து துக்குடின்னு ஒரு ரகம். அது வந்து சாஃப்டாக நல்லாயிருக்கும். நம்ம அங்காடியில் கிடைக்குது. அதை நம்ம வந்து சப்பாத்தியாகவும் யூஸ் பண்ணுவோம், பரோட்டாவுக்கும் யூஸ் பண்ணுறோம். ஹெல்த்தி ஃபுட்டை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். நம்ம தலைமுறை, குறிப்பாக என்னோடய தலைமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 70
70லேருந்து பிறந்தவர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 70, 80, 90, 2000 இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பாரம்பரிய விவசாயங்கள் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம முழுக்க கல்வி மூலியமாக நமக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்வி மூலியமாக வந்து நமக்கு பணம் மட்டும் தான் கிடைக்குது, ஆரோக்கியம் போயிடுச்சு. ஸோ இதை வந்து ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்டாக வந்து அவங்க வாழ்க்கை முறையை அமைச்சிக்கலாம். எங்கள் உணவகம் வந்து இந்த மாதிரிலாம் உணவு சாப்பிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சிக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காகவே நம்ம வந்து இதை முழுக்க நம்ம பண்ணுறோம். இது மூலியமாக நம்ம இங்கே நிறைய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். ஸோ பொருளாதார சுதந்திரம் நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும் நம்மளே பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம நல்லா படித்தது மூலிமா இதில் கல்வியும் நமக்கு நல்லா இருக்குது, உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்குது, நல்ல உணவும் கிடைக்குது, அதன் மூலிமா நமக்கு ஒரு நல்ல பொருளாதாரமும் இருக்குது. ஸோ அடுத்த கட்டம் நம்ம வந்து இந்த பொருட்களை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு வந்து வணிகம் பண்ணுறது வந்து நம்மளை வந்து தயார்படுத்திக்கிறோம். ஸோ அது மூலிமா இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிடைச்ச கல்வியின் மூலிமா நமக்கான வாய்ப்புகளை நம்ம ஊரில் நம்மளே உருவாக்கிக்கிறோம். நன்றி, வணக்கம்.